ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிபி குரு டெக் தமிழ். நான் உங்கள் தமிழ் பிரகாஷ். இன்னைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹவு டு சேஞ்ச் வாய்ஸ் இன் கைன் மாஸ்டர். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கும்போது நிறைய பேருக்கு ரொம்ப நாளாக தெரியாத ஒரு விஷயம். இது நான் வந்து கண்டுபிடிச்சிருக்கேன். நீங்கள் வந்து அதில் நிறைய வாய்ஸ் எடுத்துக்கலாம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோ கிளப்ல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணி ஆளுங்க தக்கணும். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து கைன் மாஸ்டரை முதல்ல நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் இந்த ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் கைன் மாஸ்டரை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கைன் மாஸ்டருக்குள்ளே கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். உள்ளே போயிடுச்சு. இப்போ நான் வந்து கைன் மாஸ்டர் டைமண்ட் வச்சுருக்கேன். நான் மற்றவங்களுக்குலாம் கைன் மாஸ்டர் நார்மல் தான் இருக்கும். கைன் மாஸ்டர் டைமண்ட்ங்கிறது செம்மையாக இருக்குது. அது மாதிரி நிறையா கைன் மாஸ்டர் ரெட்டு, க்ரீனு, பிளாக்கு, அது மாதிரி ட்ராகன், அது மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கும் அதை கைன் மாஸ்டர் டைமண்டு, ரெட்டு, பிளாக்கு அதெல்லாம் உங்களுக்கும் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ போடுறேன். ஓகேவா? இப்போ நம்ம வந்து எப்படி வாய்ஸ் சேஞ்ச் பண்ணுறப்பாங்க. இந்த மெத்தட் வந்து எல்லா விதமான கைன் மாஸ்டர் இதுக்குமே ஓகேவாகும். நீங்கள் ரெட் கலரில் இருக்கும்ல அந்த ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ண கைன் மாஸ்டர், அதில் கூட இது நீங்கள் நினச்சிக்கலாம். கைன் மாஸ்டர் ப்ளூ கலர் இந்த டைமண்ட் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்காது. அதனால் நீங்கள் சர்ச் பண்ண வேணாம். நீங்கள் வெறும் கைன் மாஸ்டர் போட்டிங்கன்னா ரெட் கலர் கைன் மாஸ்டர் வரும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்குவாங்க. நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். நீங்கள் கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இப்போ நம்ம இது பண்ணி பார்க்கலாம். இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ரேஷியோ அக்செப்டர் ரேஷியோ கேட்குது. நான் இந்த ரேஷியோ கொடுக்குறேன். இப்போ உள்ளே போயிருக்கோம் பாருங்க. ஓகே, உள்ளே போயிடுச்சு. நான் மீடியா கிளிக் பண்ணிக்கிறேன். நான் மீடியா கிளிக் பண்ணிட்டு பேக்ரவுண்டில் இதிலே பார்த்தீங்கன்னா இன்பில்ட்டாக நிறைய ஃபோட்டோஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நீங்கள் கைன் மாஸ்டர் ப்ளே ஸ்டோர் நார்மலில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கிடைக்காது. நீங்கள் உங்களுக்கு ஆர்வம் தெரிஞ்சிருக்கும் இது நான் டவுன்லோட் பண்ணி ஆகணும்னு. அதனால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு போட்டே தரேன். ஓகேவா? இப்போ நான் வந்து இப்போ இந்த ரெட் கலரை கிளிக் பண்ணிக்கிறேன். நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஆடியோ ஆட் பண்ணலாமா? இது எடுத்துக்கிறேன். வேணாம், செல்லம்மா வச்சுக்கலாம். ஓகே, நான் செல்லம்மா ஆட் பண்ணிட்டேன். நம்ம வந்து அந்த சாங் அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ அந்த சாங் கிளிக் பண்ணிங்கன்னா முதல்ல வந்து நீங்கள் இந்த மியூசிக் இந்த வால்யூம் மாதிரி இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை ஹையில் வச்சுட்டு பிச்சை கொஞ்சம் வந்து 1ஓ 2லையோ வைங்க. நான் 2ல் வச்சுருக்கேன். கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்ததாக நீங்கள் கீழே வாங்க. கீழே வந்துட்டே இருங்க. ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்துச்சு நம்ம வாய்ஸ் சேஞ்ச். இதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா இந்த டைமண்டில் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். இந்த ஆடியோ பக்கத்தில் இருக்கும் வாய்ஸ் சேஞ்சரு. அது உங்களுக்கு தெரியும். இதே நம்ம நார்மலில் பார்த்தீங்கன்னா கீழே ஸ்க்ரால் பண்ணுறதுலேயே வாய்ஸ் சேஞ்சர்னு இருக்கும். நம்ம வந்து இதை கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். பார்த்தீங்கன்னா நானில் இருக்கும். நம்ம வந்து சிம்பாங்கு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தேவை. நம்ம வந்து சிம்பாங்கு வச்சுக்கலாம். பார்த்தீங்களா? நம்ம சிம்பாங்கு வச்சுக்கலாம். சிம்பாங்கு வச்சு ஓகே கொடுத்துக்கலாம். ஓகே கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அடுத்ததாக என்ன பண்ணணும்னா இந்த அதுக்கு பக்கத்துலேயே இன்னொன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. அதுவாக வால்யூம் என்வலப் அப்படின்வாங்க. அதுவும் உங்களுக்கு கீழே ஸ்க்ரோலிங்லேயே அந்த நார்மலில் இருக்கும். நம்ம ஃபிட் ஹைலில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், நம்மளோட முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இது நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்போர்ட் பண்ணிடலாமா? ஓகே, நான் டைம் ரொம்ப நேரம் ஆகும்னு நான் உங்களுக்கு காட்டல. இது பாருங்கள், எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சு. நம்ம இதை ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நான் டெலீட் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ணி ஆளுங்க இருக்கணும். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்துச்சிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோ கேளுங்க. உங்களுக்காக கைன் மாஸ்டர் டைமண்ட் காத்து கிடக்குது. அதே மாதிரி நிறைய வீடியோ. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நீங்கள் கமெண்டில் மட்டும் சொன்னீங்கன்னா போதும். ஒரு 4-3 வீடியோஸ், ஒரு 5-6 வீடியோஸ் வந்து இந்த கைன் மாஸ்டரை பற்றியே போடலாம். டைமண்ட் எப்படி டெவலப் பண்ணுறது, ரெட்டு, க்ரீனு, ட்ராகன் எல்லாம் டெவலப் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிடுங்க.
ஓகேவா? நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், மல்டிசால் தமிழ்னு ஒரு யூடியூப் சேனலு. எங்கள் அண்ணன் கீழ் வீட்டில் இருக்காங்க, குடியிருக்காங்க எங்கள் வீட்டில். அவங்க வந்து சூப்பராக இது மாதிரி எல்லா வீடியோ பண்ணுவாங்க. நீங்கள் இந்த அடுத்து அந்த வீடியோவில் பார்க்கல அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு லிங்க் தரேன். அந்த அண்ணாவோட இது நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அந்த அண்ணாவோடதையும். அப்புறமேட்டு நம்ம இன்னொரு வீடியோ போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு பிடிஎஃப்னா அந்த இது பிடிஎஃப் எப்படி சொல்கிறது, ஆன்லைன் கிளாஸ் படிக்கணும் ஆஃபீஸ் உள்ளவங்களாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பிடிஎஃப் இது. அந்த வீடியோவோட லிங்க் கூட உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய். நான் உங்கள் டிபி குருடெக் தமிழ். நான் உங்கள் தருண் பிரகாஷ்.